உமது நேசம் திராட்சை ரசத்தை பார்க்கிலும் இன்பமானவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உமது நாமம் ஊற்றென்ற பரிமள தைலமா இருப்பதற்காக உமக்கே ஸ்தோத்திரம். உத்தமர்கள் உம்மை நேசிக்கிறார்கள் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வெள்ளை போல செண்டே, உமக்கே ஸ்தோத்திரம். மருந்தொன்றிய பூங்கொத்தே, உமக்கே ஸ்தோத்திரம். சாரோனின் ரோஜாவே, உமக்கே ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்குகளின் லீலி புஷ்பமானவரே, உமக்கே ஸ்தோத்திரம். முள்ளுகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உமது இடது கை என் தலையின் கீழ் இருப்பதற்காகவும் உமது வலது கரம் என்னை அணைத்து கொண்டிருப்பதற்காகவும் உமக்கே ஸ்தோத்திரம். வெளிமானுக்கும் மறைக்குட்டிக்கும் ஒப்பாயிருக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். முற்றிலும் அழகுள்ளவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நேசம் மரணத்தை போல் வலிமையானது என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நேச வைராகியம் பாதாளத்தை போல் கொடிதாயிருக்கும் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். திரளான தண்ணீர்கள் உமது நேசத்தை அவிக்க மாட்டாது என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நீர் என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்திருக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணுவேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வெள்ளியை பார்க்கிலும் என் புத்தியையும் பசும் பொன்னை பார்க்கிலும் ஞானத்தையும் அங்கீகரித்துக் கொள்ளுங்கள் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். என்னை சிநேகிக்கிறவரை நான் சிநேகிக்கிறேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். பொன்னை சம்பாதிப்பதும் ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வெள்ளியை சம்பாதிப்பதிலும் புத்தியை சம்பாதிப்பது எவ்வளவு மேன்மை என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நல்ல மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம்.
நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். உம்மை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். வானத்துக்கு ஏறி இறங்கினவரே உமக்கே ஸ்தோத்திரம். காற்றை தமது கைப்பிடிகளினால் அடக்கினவரே உமக்கே ஸ்தோத்திரம். தண்ணீர்களை வஸ்திரத்தினாலே கட்டினவரே உமக்கே ஸ்தோத்திரம். பூமியின் எல்லைகளெல்லாம் ஸ்தாபித்தவரே உமக்கே ஸ்தோத்திரம். உம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு கேடகமானவரே உமக்கே ஸ்தோத்திரம். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தை ஆசீர்வாதிக்கிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெறுவான் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம்.